ஹாய் காய்ஸ், வெல்கம் டு மை சேனல். அனைவருக்கும் வணக்கம். நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிசிஸ்கி ஈக்கோவில் நம்ம திருப்பூர்லேருந்து திருச்செந்தூருக்கு ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். திருப்பூர்லேருந்து திருச்செந்தூருக்கு 374 கிலோமீட்டர். திருப்பூர்லேருந்து நாங்கள் கிளம்புறப்ப டைம் பார்த்தீங்கன்னா 11 மணி. நாங்கள் அங்கங்கே அப்படியே நின்று நானும் என்னோடய ஃப்ரெண்டும் மாற்றி மாற்றி வண்டி ஓட்டிகிட்டு இருந்தோம். அதனால் வீடியோ ஃபுல்லாக எடுக்க முடியல. உங்களுக்கு கோயிலை மட்டும் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டேறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கலைன்னா ஒரு லைக்கை, பிடிக்கலைனாலும் மற்றவங்களுக்கு இந்த வீடியோ போய் சேரணுன்னா ஒரு லைக்கை மட்டும் போட்டு விட்டிங்கன்னா தான் மற்றவங்களுக்கும் போகும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நாங்கள் திருச்செந்தூர் ரீச் ஆன டைம் பார்த்தீங்கன்னா விடிய காலையில் 5 மணி. கோயில் எப்படி இருக்குது, பீச் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நாங்கள் ஒன் டே ப்ரோக்ராம் தான் போட்டிருந்தோம். அதனால் பார்த்திங்கன்னா ரூம் எதுலேயுமே ஸ்டே பண்ணல. அங்கே வந்ததையுமே பீச்சில் குளிச்சுட்டு இங்கே ஆண்டி சுனைன்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அது கோயில் தீர்த்த கிணறு, கோயில் பக்கத்துலேயே தான் இருக்குது. பீச்சில் குளிச்சுட்டு நம்ம தீர்த்த கிணத்துல குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கோயிலுக்குள்ளே போக போகிறோம். வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கிணறுல பார்த்தீங்கன்னா கூட்டம், லைனில் நின்று தான் குளித்தோம். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆயிடுச்சு. டைம் கரெக்டாக இப்போ 7 மணி. கோயில் பக்கத்துலேயே பொம்மை கடைகளெல்லாம் நிறைய இருந்தது பாருங்கள். பார்த்திங்கன்னா கையில் பேக் வச்சுருந்தோம். நாங்கள் வண்டி நிப்பாட்டினதுலேருந்து கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் தான். நம்ம கொண்டு வந்த பேக்கை இங்கேயே பாதுகாப்பு அறைன்னு சொல்லிட்டு ஒரு அறை இருக்குது, அங்கேயே கொடுத்துட்டு டோக்கன் வாங்கிக்கலாம். அதான் நம்மளுக்கு சாமி கும்பிடும் போது எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. பொம்மை கடையெல்லாம் தாண்டி வந்ததையும் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் யானை நின்றுட்டு இருந்தது. கோயிலிருந்து சாமி கும்பிட்டு வர்றவங்க எல்லாத்துக்குமே ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருந்தது. வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். நாங்கள் வந்தப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கூட்டம். யானை பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஆசீர்வாதம் பண்ணிச்சு. கொஞ்சம் கூட முகம் சொல்லிக்காமல் வர எல்லாருக்குமே ஆசீர்வாதம் பண்ணிகிட்டு இருந்துச்சு. திருச்செந்தூர் கண்டிப்பாக வந்தீங்கன்னா யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்காமல் போகாதீங்க. நாங்கள் வந்தப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா இலவச லைனில் ஃபுல்லாக கூட்டம். இதனால் பார்த்தீங்கன்னா நம்ம காசு கொடுத்து போகலான்னு சொல்லிட்டு
கோயிலுக்கு உள்ளே போகிறக்கு பார்த்தீங்கன்னா இலவச டிக்கெட் இருக்குது. அமௌண்ட் கொடுத்து போகிற டிக்கெட் பார்த்தீங்கன்னா 100 ரூபாயிலேருந்து 250 ரூபா வரைக்கும் இருக்குது. பணம் கொடுத்து போகிற டிக்கெட் லைனே ரொம்ப கூட்டம். அங்கே போகிற லைன் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் டிக்கெட். வாங்க டிக்கெட் வாங்கிட்டு கோயிலுக்குள்ளே போகலாம். இங்கே தான் நாங்கள் டிக்கெட் வாங்கிட்டு ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தோம். திருச்செந்தூர் கோயிலோட அன்னதான மண்டபம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8 மணி. லைன் கொஞ்சம் மூவ் ஆகிட்டு இருந்தது. கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கேமரா அலௌடு இல்லை. நாங்கள் சாமி கும்பிட்டு இது வழியாக தான் வெளியே வந்தோம். நாங்கள் சாமி கும்பிட்டு வெளியே வரும்போது கரெக்டாக 11 மணி. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் லைனில் நின்று சாமி கும்பிட்டு வந்தோம். கோயில் ஒட்டியே பார்த்தீங்கன்னா கடல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். திருச்செந்தூர் வராதவங்க கண்டிப்பாக திருச்செந்தூர் கோயிலுக்கு வாங்க. கோயில் வேறு லெவல். இங்கே இருக்கிற பீச்சும் வேறு லெவலில் இருக்குது. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், உங்களுக்கே அது தெரியும். திருச்செந்தூர் வந்தீங்கன்னா திருச்செந்தூர் கடலே 2 கலராக இருக்கும். இங்கே வந்தீங்கன்னா பார்க்க முடியும். ஒரு நண்டு பாருங்கள் எப்படி ஒட்டிகிட்டு இருக்குன்னு. அது கேரளா நாங்கள் வந்தப்போ ஃபுல்லாக கூட்டம்னு சொன்னேன் இல்லையா. இந்த கோயில் சைடில் இருக்கிறதா இலவச லைன். இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் நின்றுட்டுருக்காங்கன்னு இன்னும் சாமி கும்பிட்றக்கு. கோயிலோட ஹிஸ்ட்ரியை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை படித்து தெரிஞ்சுக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொஞ்சம் தூரம் நடந்து வந்ததே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பீச். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பீச்சில் எவ்வளோ கூட்டம்னு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. திருச்செந்தூர் கோயிலோட கோபுரம்.
வராதவங்க வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக வாங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், திருச்செந்தூர் கோயில் வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு வாங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. நம்ம சேனலில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஒரு நாள் நம்ம வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸில் வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதான் நம்மளுடைய இலக்கை நம்ம அடைய முடியும். விடாமல் நம்மளும் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம். வீடியோ பார்க்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதுலேயும் நீங்கள் சொல்லலாம். வேறொரு வீடியோவில் உங்களை கண்டிப்பாக நான் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. தேங்க்யூ ஃபார் ஆல்.